remember when I wanted to become an actor. I think it's been there since childhood. And then I did a lot of dancing. Actually, நான் வந்து பிறக்கும் போதே ரொம்ப டாக்கட்டிவான ஒரு பர்சன், ரொம்ப ஓவர் எக்ஸ்பிரசிவ். ஸோ பயங்கரமா போய் சொல்லுவேன். அது தே மேட் மீ மை கிளாஸ் லீடர். ஸோ நான் வந்து கதை சொன்னேன்னா எல்லாருமே குவைட்டா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இட் ஸ்டார்டட் தேர். ஸோ லாட் ஆஃப் பீப்புள் ஸ்டார்ட் கிவிங் மீ அட்டென்ஷன் அண்ட் தென் இட் பிகேம் டான்சிங். அண்ட் டான்சிங் இவென்ச்சுவலி டேர்ன்ட் இன் டு ஆக்டிங். லக்கிலி ஐ ஹேட் லைக் ரைட் செட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஸ்பாட்டிங் மீ இன் த பிகினிங், விச் இஸ் வை ஸ்டார்ட் ஹேஸ் கம். இட் வாஸ் அ வெரி வெரி டிஃபிகல்ட் டைம் இன் த பிகினிங், லைக் பிகாஸ் ஐ கம் ஃப்ரம் அ கம்ப்ளீட்லி நான் சினிமா பேக்ரவுண்ட் அண்ட் ஐ ஹேட் ஜீரோ ஐடியா வேர் டு கோ, what to do, how to crack it. So obviously it's been a long journey, but yeah, it started very very young. How did it start for you? I think it's exactly the same for me. It started off very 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 young. First of all, namba vandu Superman Batman la paathu valandhavanga, so adala paathu and the ambition started from there itself. But then after that, the most important thing is getting that opportunity. That's all that life really is. It's just about a series of opportunities and being at the right place at the right time. When I was starting off, we never had something like a star present. It was just, sir, my name's Shyam, as they close the door. But then try and find an opportunity and just make sure your pictures get in front of the right people. That's the agenda over here. So with Stada, it's, and with social media going, I think it's all, everything's lining up perfectly. But yeah, to answer your question, started off very, very young. Okay, great. The auditions paridhapangal, அப்படின்னு ஒரு செக்மெண்ட் இருக்கு. பொதுவாகவே வந்து இந்த முதல் வாட்டி சினிமா ஆசைலாம் ஓகே, பட் அந்த கோடமாக்கம் கேட்டை தாண்டி உள்ள போறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பிரேக் எப்போ எப்படி? எனக்கு இன்னும் பிரேக் கிடைச்சதானே தெரியல. சார் அந்த டொய் கேப்டன் மில்லர்ல தனுஷ் சாரோட போட்டி போட்டு நடிச்சுட்டு கண்டினியூஸ்லி டூயிங் ஃபிலிம்ஸ், ஒன்னு வெப் சீரிஸ் இல்ல படங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்களோட வால்யூம் ஆஃப் ஒர்க் எனக்கு தெரியும். தன்னடக்கத்தெல்லாம் விட்டுட்டு பதில் அளிக்கவும். இல்ல, ஐ திங்க் பிரேக் அண்ட் ஐ ஹவ் பீன் டு எ லாட் ஆஃப் ஆடிஷன்ஸ், மோஸ்ட் ஆஃப் இட் டசன்ட் வர்க், வெரி ஃபியூ வர்க்ஸ் வர்க் ஆன எல்லா படமுமே ஐ ஹவ் டன் இட். ஆனா ஐ திங்க் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சில்லுக்கருப்பட்டிக்கு முன்னாடி இருந்த ஒரு டைம்ல ஐ ஜஸ்ட் லைக் ஐ வாஸ் வெரி யங், ஜஸ்ட் அவுட் ஆஃப் ஸ்கூல். ஸோ ஐ வாஸ் லைக் ஓகே, ஐ ஹவ் டு பிகம் அ ஹீரோயின், ஐ ஹவ் டு பி அ ஸ்டார், ஐ வாண்ட் டு பி அ சூப்பர் ஸ்டார், ஐ வாண்ட் டு லுக் ப்ரிட்டி. ஒன்லி மை அட்டென்ஷன் வாஸ் ஒன்லி டுவர்ட்ஸ் திஸ். சடன்லி படம் ரிலீஸ்க்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் சம்திங் சேஞ்ச் இன் மீ அண்ட் ஐம் லைக் ஐ எம் ஃபோக்கஸிங் ஆன் த ராங் திங். I didn't have a way. In fact, becoming a star felt very irrelevant for me. என்ன பண்ண போறேன், எப்படி பண்ணணும் ஐடியாவே இல்லை. That's when I decided, okay, I want to become an actor. Let me focus on my skill set. Let me focus on my art. How to develop learning a language, learning a sport, learning. So however, so இங்க நான் 100% effort போட்டுட்டே இருந்தா, naturally what has to come will come. So your focus should be on your art and naturally all of this will come. So to all the youngsters who want to come into the industry, I've also done that mistake. I'm chasing a light, but I don't know how to chase, where to chase, how to go. Rather, you catch hold of what is under your control. That's what I did. Sir, yen kaiyila enna irukku, yen kaiyila enna control irukku, I caught of it and it's going on. So all of this will come to you, but concentrate on your art. That's what I'd say. True, yeah. Concentrate on your art, concentrate on yourself. Yeah. I also was like you, only we watch a lot of TV and then everyone at home would say, hey, he makes a lot of jokes, he seems to be a little funny. So you end up being that kind of person. Then one thing leads to another, one opportunity leads to another opportunity. But yeah, the first time I sat in front of a camera, it was love at first sight. And then after there was no looking back. It was just, I have to be in front of the camera. The bigger the format, the better. அருண்ராஜ் காமராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பார்ட் ஆஃப் த பேனல், லிரிசிஸ்ட், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ஆக்டர், டிரெக்டர், அனைத்தும் ஐயா வருகை தந்ததுக்கு நன்றி. ப்ளீஸ், தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் கமிங். கணா, நெஞ்சுக்கு நீதி லேபிளை தொடர்ந்து அடுத்த படைப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். அருண்ராஜா சார்,
வருவதற்கு முன்பாக கேட்ட கேள்விக்கு உங்களோட பதில் கேட்கிறோம். அந்த ஆடிஷன்ஸ் பரிதாபங்கள்னு ஒன்று இருக்குல்ல, உங்களோட முதல் பிரேக், உங்களுக்கு சினிமா ஆசையாக இருக்கு, உள்ள வரணும்னு நினைக்கிறோம், அதுக்கான ரூட் தெரியல, முட்டி மோதுறோம், காவேரி கானர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எல்லாம் ஓகே. இந்த முதல் பிரேக் எப்படி அமைஞ்சிச்சு, அங்கேருந்து ஒரு தேடல் ஆரம்பிக்குதுல, உங்களோட முதல் பிரேக் அதர் தேன் டிவி இல்ல டிவிக்கு முன்பாக கூட ஆக்டரானா ஃபிலிம் வந்து எனக்கு ஆக்சிடென்டல் தான் சொல்லணும். நான் அது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, நம்ம டைரக்டர் பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சப்போ ஃபர்ஸ்ட் படம் நான் நடித்தது வந்து ராஜாராணி, அதில் அட்லி ஃப்ரெண்டு. ஸோ நான் அது எப்படி, அது எல்லாருக்குமான ஒரு பொதுவான பதிலாக எப்படி அதை சொல்ல முடியுன்றது எனக்கு தெரில. ஆடிஷன்ஸ் நான் பண்ணேன், அது டைரக்டருக்கு பிடிக்கிற பட்சத்தில் ஓகே. பட் என்ன ஒரு அந்த ஆடிஷன் ஸ்டேஜுக்குள்ளே என்னோட அனுபவம்ங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். நிறைய ஆடிஷனாக நான் போக மாட்டேன். எதனால், காரணம் என்ன? சும்மா யூ டோன்ட், எனக்கு ஆடிஷன் ஆக்சுவலி அதில்